ரொம்ப சூப்பமாக நல்லா சூப்பராக இருக்குது. சரி, நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் எதுவும் பேசுங்க. நான் கிளம்புறதுன்னா கிளம்புங்க இருக்கிறது. ஆதியே துணை. என்னையே நினைந்தேழு உன் மனத்தினை என்னிடையே வை. என்னையே நினைந்திரு நீ மற்றனக்கே பூசனை செய். என்னையே குருவாக்குள் எப்போதும் இது செய்யல். என்னையே வந்தடைதி இது மெய்யே மெய்யே. மெய்யே வேதம் ஆசான் திருமேனி. மௌத்தை நினைத்து நீ எந்த காரியமும் செய்வதில்லை. திருவருட்குறள் 184வது திருவாக்கியம். நாவுக்கு பெரியதாக உலகமில்லை, கலைவாணி குடியிருப்பு நாவில் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அந்த கலைவாணி உன் நாவில் இருக்கும்படி உன் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுவே எம் எண்ணம் என்று நமது குலத்தந்தை பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளி உள்ளார்கள். ஆண்டவர்கள் திருவாக்கியம். யமபடரை கடக்க முக்தி வேகம் பெற இங்கு அடிக்கடி வந்து உன் செவி கொடுத்து தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை கோடி காலம் படித்தாலும் ஒரு தெய்வ விளக்கம் உனக்கு வருமா? வரவே வராது. எத்தனை கோடி காலம் படித்தாலும் ஒரு தெய்வ விளக்கம் உனக்கு வருமா? நீயாக படித்தால் வருமா என்று நமது தெய்வம் அவர்களின் அந்த உத்தரவின்படி அப்போ தெய்வம் எப்படின்னு நீங்கள் சொல்லிட்டாங்க. அப்போ தெய்வ விளக்கம், அந்த விளக்கம்தான் தெய்வமே தவிர நம்ம நினச்சிக்கிட்டு இருக்க இந்த உடம்பு என்பது அல்ல. ஏன் அப்படின்னா தெளிந்த விளக்கத்தில் ஏறி வல்லபம் கொண்டு சிவமாகி தெளிந்த விளக்கத்தில் ஏறி, அப்போ தெளிந்த விளக்கமாக அவங்க நிற்கிறாங்க. தெளிந்த விளக்கத்தில் ஏறி வல்லபம் கொண்டு சிவமாகி தெளிவு என்று சொல்லப்பட்ட அந்த ஆட்சி ஸ்தலத்தில் குடியிருப்பதுவே அந்த அறம் என்ற நமது அந்த தெய்வம் அவர்களின் உத்தரவின்படி ஒவ்வொரு சபையிலையும் நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்கள் எல்லாமே அது புது புது காட்சியாக வர விளங்க நிற்கிறது. இப்போ தெய்வ விளக்கம், இப்போ அந்த விளக்கம் அது எனக்கு கிடைச்சது, கடைசியாக கிடைச்சது, நான் பெற்றுக்கொண்டது என்ன அப்படின்னா அந்த பிரசங்கம். அது எப்படின்னா இப்போ மாமா கேட்டாங்க அது ராஜகம்பீரம் எப்படி இருக்குது அப்படின்னு. அது கேள்வி எழுப்புனதுக்கப்புறம் தானே தெரியுது. அப்போ ஒரு மெஞ்ஞானியின் நூலை எடுத்தால் முதலில் ஹெட்டிங்கை பார்ப்போம். அப்போ அந்த தலைப்புலையே அந்த செயலை எடுத்து வச்சுருக்காங்க என்பது அது பார்க்கவே தெரியல. இப்போ அதை எடுத்து சொன்னதுக்கப்புறம் தான் தெரியுது. அப்போ அந்த தெய்வ விளக்கம், அப்போது அந்த பிரசங்கம்தான் ராஜகம்பீரம். அப்போ அந்த பிரசங்கம் என்றால் சாதாரணமா? அப்போ நீங்களும் அதை விஸ்வநாத உயிராணி திருவசனத்தில் பேசி வர்றப்ப ஆண்டவர்கள் திருவாக்கியம் தெய்வீக இச்சையுடைய பெருங்குல மக்களே அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்குறாங்க. தெய்வீக இச்சையுடைய பெருங்குல மக்களே, நான் உங்களிடத்திலே பேசுகிறது பிரசங்கமா அப்படின்னு கேட்டு தான் அதை சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு வருது உள்ளத்தில், இப்போ சொல்லும் போது வருது. அப்போ நம்மளும் இப்போ பிரசங்கம் செய்கிறோம் நம்மளும். ஆனால் இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத இங்கே அந்த மான்மீக பகுதியில் போய் நின்று பார்க்குறப்ப தான் அப்போ அது பிரசங்கம்னா என்ன செயலுடையது அப்படின்னாக்கா அப்போ அது தெரிஞ்ச பகுதி தான், பல தடவை எடுத்து பேசுனது. ஆனால் பிரசங்கத்தை கவனிக்கலை, அதை
கவனிக்கலை. அப்போ ஆமாம், இதுதான் பிரசங்கம், அதுதான் ராஜகம்பீரம். அப்போ ராஜகம்பீரம்னாக்கா அப்போ கம்பீரமாகவே அறுசுவை கர்வ கேடர்கள் நேசம் விட்டு அப்படின்றத எடுத்து சொல்கிறப்ப, அப்போ அந்த அறுசுவை அப்படின்னாக்கா உடனே நான் நினச்சிக்கிட்டு இருந்தது நம்ம என் உலகத்துக்கு வந்துட்டேன். எம் என்னமோ எம்மிடமே இருக்கிறது. இங்கேயே வந்ததுனால தான் இனிப்பு கசப்பு உவர்ப்பு துவர்ப்பு கைப்பு கார்ப்பு அந்த இதுக்கு வந்துட்டேன். ஆனால் அப்போ அது ஒன்றாக காண்பதுவே காட்சி அல்லவா? அப்போ அது அறுசுவையும் ஒன்றா தானே நம்ம பார்க்கணும். அப்போ அந்த அறுசுவை என்பது நம்முடைய அந்த விதியை அறுக்கக்கூடிய சுவையாக அது இருக்குதுன்றது அன்றைக்கி தான் எனக்கு தெரிஞ்சு விளங்க வந்தது, அந்த தெய்வ விளக்கத்தின் மூலமாக. அப்போ அதை அறுக்கின்ற சுவையாக அறுசுவை. அப்போ அறுசுவை கொண்டு ஒழித்த விடம் இடமாய் கேட்க அருளும் குரு பரனடைந்தோர் கல்லால் இந்நூல் அப்படின்னு இன்னும் அந்த அறுசுவையை பற்றி. ஏன்னா அந்த அறுசுவை போய் அடங்குகின்ற மறைவிடத்தை கண்டவர்களெல்லாம் அந்த மாதவ சிவராஜர்கள் என்று அவரவர்கள் உள்ளம் சம்மதிக்கும்படி அதை அவங்க எடுத்து காட்டி காட்டி நமக்கு அந்த வேதத்தின் வாயிலாக ஆசான் திருமேனியாக நின்று அதை நமக்கு எடுத்து வழங்குறாங்க. அப்போ அந்த கம்பீரம் எங்கே அப்படின்னாக்கா அதை நமக்கு அந்த ஜீவசிம்மாசன பருவத்தில் கொடுத்து வர்றாங்க. அப்போ அந்த பிரசங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அதை சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பிரசங்க பகுதியே வருது. அப்போ அந்த வாசகத்தில் 18 காட்சிகளை எடுத்து வைக்கிறாங்க. அந்த ஜீவசிம்மாசன பருவத்தில் அந்த பிரசங்கம் என்பது எப்பேற்பட்ட செயல் அப்படின்னாக்கா அந்த 18 காட்சிகளை வருது. அது என்னன்னு பார்க்குறப்ப, ஏன்னா அது இப்போ நமக்கு புது அறிவு வந்திருக்கு. ஏன்னா அந்த மான்மியத்தை படித்ததுனால இதுவரை இல்லாத அந்த புது அறிவு உண்டானது இந்த பிரசங்கத்தின் மூலமாக இப்போ நமக்கு எனக்கு அந்த புது அறிவு வந்து இருக்கிறது அப்படின்றது இப்போ அந்த மான்மிய பகுதியிலேருந்து தெரிய வருது. ஆண்டவர்கள் மான்மியம் தாங்கள் ஏறி நிற்கும். அப்போ அவங்க ஏறி நிற்கிறாங்க, நாம் எல்லோருக்கும் தெரியும்படியாக விளங்கும்படியாக அவங்க அந்த குன்றின் மேல் ஏறி நிற்கிறாங்க. அது அந்த ஏறி நிற்கிறது என்ன அப்படின்னு அதை ஒன்று தேடிட்டு இருந்தேன். இப்போ அவங்க அக்கா அவங்க சொன்னப்போ தான் அந்த மான்மிய பகுதியில் ஒன்று வந்தது. இப்போ தான் கவனித்தேன். அதுவும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்போ செம்மை சீரியேறி நிற்கின்றதாகிய செவ்வானின் தோற்றம். அப்போ அவங்க எப்படி நிற்கிறாங்க? செம்மை சீரியேறி நிற்கின்றார்கள். அப்போ அந்த செவ்வான் தோற்றம் அது செம்பொருள் செவ்வான செம்மேருவாக அவங்க விளங்கி கொண்டு இருக்கின்றார்கள். அதை வந்து நமக்கு இன்னும் திருவாக்கியத்தில் திருவருட்குறள் 287வது திருவாக்கியத்தில் விரிக்கிறப்ப அது அமுதகலை ஞான போதத்திலேருந்து எடுத்து காமிக்கிறாங்க. அப்போது திடமுடனோர் அணுவில் அணு வாய் திரண்டு கிடக்குது அப்படின்னு ஒரு பாடல் ஒன்று வருது. அதுக்கு இங்கே அதற்கு அந்த தெய்வ விளக்கம் என்ன மின்னி காமிக்கிறாங்கன்னா, கிரீடாதிபதிகளுக்கெல்லாம் கிரீடாதிபதியின் அந்த சிம்மாசன கொழு அந்த பரம அணுவில் தான் இருக்கிறது அப்படின்னு இங்கே மின்னி காமிக்கிறாங்க. அப்போ அந்த சிம்மாசனம் அந்த ஜீவ சிம்மாசனம் ஏற்றி வைக்க, அப்போ தெய்வநாயகம் ஜீவ சிம்மாசனம். அப்போ ஊன உடற்பிறப்பில் இருந்த எங்கள் எல்லோரையும் பரிசுத்த ஜீவசிம்மாசன ரூகானியாகிய சூக்கும உடம்பு பிறப்பாளர்களாக இன்னைக்கு நம்மள அந்த வேதத்தின் வாயிலாக பேசக்கூடாதுல்ல, கவனிக்கணும். நம்ம பிறப்பு வேற என்னது, அந்த உடம்புல போய் பேசுறதா, மறுபடியும் இந்த மூக்கு இந்த காது இதுதான். அப்ப இப்படி நமக்கு அந்த ஜீவ சிம்மாசனத்தில் அவங்க ஏறி நிற்கிறது இப்படி நமக்கு நேராக எடுத்து வழங்குறாங்க. அப்போ இதுக்கு அந்த மந்திரஸ்திரத்துக்கும் இதுக்கும் அந்த தொடர்பு இருக்கு அல்லவா? அப்போ அந்த ஜீவ சிம்மாசனம் நமக்கு எப்படி வழங்கியிருக்கிறாங்கன்னா, அது வந்தெங்கள் தேவராஜ மணுமகன் வடிவு தாங்கி மந்திர ஜீவ சிம்மாசனம். எவ்வளோ நேராக அந்த மந்திர ஸ்திரமாக நமக்கு கொடுக்குறாங்க. தலைவாணி வெள்ளன்னா இப்பதான் மீட்டுறது, வீணையின் மேல் வைத்த கை என் மேல் வைப்பாளே. அப்போ அந்த ஜீவ சிம்மாசனமாக, ஏன்னா அவங்க தாங்கள் ஏறி நிற்கும் அந்த ஜீவ சிம்மாசன பேராண்மை. இப்போ இறைவன் ஒருவனுக்குத்தான் நான் என்கிற ஆண்மை உண்டு. அப்போ அந்த பேராண்மை பிரம்மோதய பெருக்கு என்னும் அரிய. இப்போ அந்த அரியன்ற வார்த்தையை கவனிக்கவே இல்லை. ஆமா, அப்ப நீக்குதற்கு அரிய அப்படின்னு அந்த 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 தெய்வ விளக்கத்துல போய் பார்த்தாதான்
அப்போ எப்போ அதை நீக்க முடியும் அப்படின்னா அறிந்தால் நீக்கலாம். அதான் அங்கே சாவி சாவி அது போட்ட உடனே ஓஹோ மற்றவங்களுக்கு முடியாது, நமக்கு முடியும். இப்போ இது ஒரு நல்ல ஒரு உதாரணம். அந்த இடம் அந்த மான்மி பகுதியில் ஏற்கனவே ஒரு காட்சியை, இதே காட்சியை பின்னாடி எடுத்து மாமா பேசினாங்க. அதையே ஆனால் இந்த இடத்துல அந்த இது நினைவு வரலை. இப்போ இதை எடுத்து சொன்னதுக்கப்புறம் தான் வருது. அப்போ இப்படி அந்த அரிய செவ்விய லோகோபகார, இப்போ லோகோபகாரம் அவங்க தானே செய்கிறாங்க. அப்போ புதுமையிற் புதுமையாகிய இத்தொண்டு பழமை மூல காரண காரியத்தை தொண்டு செய்யறது யாரு? அந்த பழமை அல்லவா தொண்டு செய்யுது. இப்ப நம்ம நல்ல தொண்டர்கள்ல. ஆமா, தொண்டை தெரிஞ்சவங்க தொண்டர்கள். ஆமா. உடனே நான் என்ன, நீ என்ன தொண்டு செஞ்ச தெய்வம் கேட்பாங்க, நீ என்ன எனக்கு தொண்டு செஞ்ச அப்படின்னு கேட்பாங்கல்ல. அப்ப லோகோபகார அதுதான் நமக்கு நிறை. அப்போ அந்த நிறை தீர்க்க தரிசனம் நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு அல்லவா. அப்போ லோகோபகார நிறை நீதி அது வான் செல்வம். அப்போ விழிப்பு செழிப்பு செல்வம் சீர் விவேகம் விடியவே. இப்போ நம்ம பார்த்து வந்த ஒவ்வொரு பகுதிகளும் அதில் பின்னி வருது. வான் செல்வ அருள் வர்ஷிப்பாகிய மெய்வழியின் பாரமார்த்தீக அந்த திருவசன பிரசங்கம் அப்படின்னு கொண்டு வந்து முடித்து, எங்களை எங்கே இன்னும் வரக்கானோமே என்னும் கருணை விழியராய் எழுந்து இனிய பெருங்குரல் ஓசையானது கூவிக்கொண்டு இருந்த நெறியுற்ற செயல் சீரின் இருளற்ற திருவாக்கின் அது நிறையுற்ற பிரசங்கமாக அந்த ராஜகம்பீரத்தை எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்றது அதை எடுத்து மாமா சொன்னதுக்கப்புறம் தான் அது விளங்க வருகிறது. ஆகவே இப்போ எந்த எல்லை கேட்டாலும் இதை நம்ம பொருத்திக்கலாம். அப்போ அந்த பிரசங்கம் ராஜகம்பீரம். அப்போ திருவல்லிக்கேணி எங்கே இருக்குது அப்படின்னா அந்த அது சொன்னாங்க. திருவல்லிக்கேணியே இன்னும் பார்க்கலையே அப்படின்னப்ப ராஜகம்பீரம் பார்த்துட்டாக்கா திருவல்லிக்கேணி வந்து பொருந்திக்கின்றப்ப இப்போ எல்லாம் வந்து பொருந்திக்குது. ஆமா, இப்போ திருவல்லிக்கேணி என்னன்னு புரிஞ்சுக்கிச்சு. ஆமா, இதெல்லாம் இதுதான். அப்போ இந்த பிரசங்கத்தை பற்றி அந்த கம்பீரம் அல்லவா அது ராஜகம்பீரம். அது மகா ராஜாங்க யோக வைப்பின் செயல். அது அன்னைக்கு எடுத்து பேசினப்ப அந்த பாடலை எடுத்து கொடுத்தீங்க. ஆமாம், ராஜா அது மகா ராஜாங்க யோகம். அந்த கம்பீரம் நமக்கு இப்போ கிடச்சிருக்கு. அப்போ கம்பீரம், அப்போ கம்பீரம் அப்படின்னா உடல் தோற்றமா இல்லை. ஆமா, அப்ப அந்த தெய்வ விளக்கம் தான் கம்பீரமே தவிர நம்ம நினைச்சிட்டு இருக்க இந்த தூளம் அல்ல என்பதை இங்க கொண்டு வந்து முடிச்சு அதை மான்மியத்துல இன்னும் அந்த பிரசங்கங்கள்லாம் விரிக்கிறாங்க. அதை வந்து நமக்கு அந்த ஒரு விருத்தங்களுக்கு முன்னாடி எடுத்து வர்றப்ப இந்த வேத விதி நீதி பிரசங்கம் அப்படின்னு கொடுக்குறாங்க. வேத விதி நீதி பிரசங்கம் அப்படின்னு அந்த கம்பீரத்தை இன்னும் அழகுபடுத்தி இன்னொரு ஒரு அற்புதமான காட்சியையும் அதே மான்மியத்தில் கொடுக்குறப்ப ஆண்டவர்கள் மான்மியம் எங்கள் நாயகம் அவர்களின் பரம பிரீதியின்படியே அறிந்து அருகிருத்தி பேரின்பம் தரும் வினா விடைச்சுவை என்னும் அருளமுதினை பருக பருக ஈந்து வருவதினால் எங்கள் நாயகம் அவர்களின் பரம பிரீதியின்படியே அறிந்து அருகிருத்தி பேரின்பம் தரும் வினா விடைச்சுவை என்னும் அருளமுதினை பருக பருக ஈந்து வருவதினால் அதனை செவிவாய் மடுத்துண்ட மகிழ்ச்சி பிதுங்கி பெருக்கெடுத்து நிறைந்து கொண்டிருக்கும் எங்கள் எல்லோருடைய பிரத்தியட்ச நேர்முகத்து நெடுநாள் அனுபவம் ஆனது ஆகலான். அந்த பகுதியில் வந்து நமக்கு இன்னும் அதை அந்த பிரசங்கத்தினுடைய சிறப்பை எடுத்து வழங்குறப்ப அதனை செவிவாய் மடுத்துண்ட மகிழ்ச்சி பிதுங்கி பெருக்கெடுத்து நிறைந்து கொண்டிருக்கும் எங்கள் எல்லோருடைய பிரத்தியட்ச நேர்முகத்து நெடுநாள் அனுபவம் ஆனது ஆகலான்.
ஆரம்ப பிரச்சார அதுகால நாளையிலே எங்களை தேடி எங்கே இன்னும் வரக்காணோமே என்னும் கருணை விழியராய் கூவும் குரலோசை பிரசங்கம் கூவும் குரலோசை பிரசங்கம் அரிய வினாவிடை. அப்போ அந்த அரிய என்பது இங்கேயும் நமக்கு எடுத்து மின்னி காமிக்கிறாங்க. அப்போ அது எப்பேற்பட்ட பிரசங்கம் அப்படின்னாக்கா, தாங்கள் ஏறி நிற்கும் ஜீவ சிம்மாசன பேராண்மை பிரம்மோதய பெருக்கென்னும் அரிய செவ்விய லோகோபகார நிறைநீதி வான் செல்வ அருள் வர்ஷிப்பாகிய மெய்வழியின் பாரமார்த்தீக அந்த திருவசன பிரசங்கம் இங்கே கூவும் குரலோசை பிரசங்கம் அரிய வினாவிடை அப்படின்னு இன்னும் தொடர்ந்து அதனுடைய விரிப்பை எடுத்து வழங்குறாங்க. ஆகவே இப்படி அந்த பிரசங்கம் அதை இன்னும் நமக்கு எடுத்து அந்த திருவல்லிக்கணி பிரசங்கத்திலையும் எடுத்து நமக்கு வழங்குறப்ப, நீங்களெல்லாம் பிரசங்கம் கேட்டுவிட்டு போகலாம் என்று வந்திருப்பீர்கள், ஆனால் நாம் சொல்லிவிட்டு போகிறவர் நாம் அல்ல, அந்த நித்திய செயலில் உன்னை ஆக்கவே எம்முடைய அந்த பிரசங்கத்தை எடுத்தோம் அப்படின்னு நமக்கு இன்னும் அந்த பிரசங்கத்தினுடைய சிறப்பு இப்படி நமக்கு அதனுடைய விரிப்பை இன்னும் பல இடங்களில் மின்னி காண்பிக்கின்றார்கள். ஆகவே அதை வேணும் என்று ஆசைப்படுகின்ற அந்த தெய்வ தேடுபாருடையவர்கள் மெய்யாகிய அந்த வேதமாசான் திருமேனியில் சென்று அவர்களை அந்த தெய்வ விளக்கத்தில் தரிசித்து கொள்ளலாம் என்பது அவர்கள் நமக்கு வழங்கிய இறுதி தீர்ப்பாக, வேதத்தின் தீர்ப்பாக உள்ளது என்று கூறி என்னுடைய இந்த மகாத்மிய உரை மீண்டும் மீண்டும் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம். அளவில வெகு காலமி பூமியில் பழமையான புராதன பூர்வீக நிழல் போலும் பிரியாதேனை ஆண்ட என் நிழல் போலும் பிரியாதே